2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கும் நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. சோ பவுல் அப்போஸ்தலர் கொரிந்தியர் திருச்சபை மக்களை பார்த்து சொல்கிறாரு, நாங்க யோசிக்க கூட செய்யக்கூடாதான், மனசுல கூட நம்ம நினைக்க கூடாதான். சில சமயம் உதட்டளவுல நம்ம சொல்லுவோம், எல்லாமே ஆண்டவர் தாங்க எங்க வாழ்க்கையில, கடவுள் செய்யறதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம உதட்டளவுல சொன்னாலும் மனசுக்குள்ள நான் கஷ்டப்பட்டேன், எப்படியும் நம்ம பிரயாசப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி யோசிக்கிறதற்கு கூட நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். நம்ம வேதத்துல வாசிக்கும் பொழுது அநேக பரிசுத்தவான்கள் அப்படிதான் எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சாலும் அது நாங்க இல்ல, ஆண்டவர் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்றத நம்ம பாக்குறோம். சோ இன்னைக்கு இந்த அதிகாலை வேளையில ஆண்டவருடைய பாதத்துல நம்ம வந்திருக்கும் பொழுது அப்படி நாமும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு நான் சிறுக அவர் பெருக, எல்லாம் அவர் மூலமாக தான் உண்டாகிறதுன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் இன்னும் அதிகமாக நம்மை மகிமைப்படுத்துவார், நம்மை கனப்படுத்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்துல பாக்குறோம், பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அவன் முதல்ல 7 கொழுமையான பசுக்களை பார்க்கிறான். அதுக்கப்புறம் 7 அவலட்சணமான பசுக்களை பார்க்கிறான். அந்த கொழுமையான பசுக்கள் அதுக்கப்புறம் அந்த அவலட்சணமான பசுக்கள் அந்த கொழுமையான பசுக்களை விழுங்கி போடுகிறது. அதுக்கப்புறம் செழிப்பான 7 கதிர்களை அவன் பார்க்கிறான். சாவியும் தீந்து போய்ந்ததுமான 7 கதிர்களை பார்க்கிறான். இந்த தீந்து போன கதிர்கள் அவைகளை, அந்த செழிப்பான கதிர்களை விழுங்கி விடுகிறதுன்னு பார்க்கிறோம். அப்போ அந்த பார்வோனுக்கு அப்படி சொப்பனம் வந்த உடனே பார்வோன் என்ன பண்றான், ரொம்ப கலங்கி போயிருக்கிறான். இந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் என்னன்னு தெரியலேன்னு. அப்பதான் அந்த பானபாத்திரக்காரன், பார்வோனுக்கு பானபாத்திரக்காரன் கொடுக்கிறவன், எனக்கு ஒரு தடவை அப்படி சொப்பனம் வரும்போது பார்வோன் அதை சொன்னா, இந்த யோசேப்பு அப்படின்னு ஒருத்தன் சிறைச்சாலையில இருக்கிறான், அவன் அதனுடைய அர்த்தத்தை சொன்னான், அதனால உங்களுக்கும் அவன் அந்த அர்த்தத்தை சொல்லுவான்னு சொன்ன உடனே யோசேப்பை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறான், நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வார் அப்படின்னு சொல்றான். சோ யோசேப்பு இந்த இடத்துல பார்க்கும்போது அவன் என்ன சொல்றான், அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை யோசேப்பு தான் சொல்றான். ஆனா சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை யோசேப்பு சொன்னாலும் பாருங்க, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வார் அப்படின்றான். அந்த இடத்துல அவன் சொல்லியிருக்கலாம், நான் தான் பார்வோனுக்கு அர்த்தத்தை சொல்ல போறேன். அந்த பானபாத்திரக்காரனுக்கும் யோசேப்பு தான் அர்த்தத்தை சொன்னான், நான் தான் அதை சொல்ல போறேன். அதனால அந்த அர்த்தம் பானபாத்திரக்காரனுக்கு அப்படியே நடந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் நான் தான் அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் பார்வோனுக்கு சொல்லி இருக்கலாம். ஆனா பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் சொன்னது போல, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்று யோசிப்பதற்கும் நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்றான். சோ அதே மாதிரி பாருங்க, இங்க யோசேப்பு அந்த இடத்துல எல்லா புகழும் மேன்மையும் அவன் எடுத்திருக்கலாம். பார்வோன் கிட்ட நான் தான் இதை சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கலாம். ஆனா அவன் அந்த இடத்துல சொல்றான் பாருங்க, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான பதில் அருள் செய்வார் அப்படின்னு சொல்றான். அங்க எல்லா கனமும் புகழும் மகிமையும் ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது யோசேப்பு அதிகமாக உயர்த்தப்படுகிறார். யோசேப்புக்கு மெல்லிய வஸ்திரம் தரிக்கிறார்கள், அவன் கழுத்துல சரப்பணியை போடுகிறார்கள், எகிப்துக்கே அதிகாரியாக அவனை உயர்த்துகிறார்கள், அவனை தெண்டனிட்டு பணியுங்கள் அப்படின்னு பார்வோன் உத்தரவு கொடுக்கிறான். அப்புறம் அவன் அந்த எகிப்து தேசத்தில் உள்ள யாரும் யோசேப்பினுடைய உத்தரவின்றி கையையாவது காலையாவது அசைக்க கூடாது அப்படின்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கனம், ஒரு மகிமை, ஒரு மேன்மை யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
யோசேப்பினுடைய சகோதரர்கள் எல்லாம் இப்ப வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது யோசேப்புக்கு விரோதமாக. யோசேப்பு சொன்னாதான் கையவாது காலவாது அசைக்க கூட முடியுமா, அந்த அளவுக்கு அதிகாரம் யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவன் வந்து பாருங்க, அந்த இடத்துல அவன் வந்து ஆண்டவருக்கு அவ்வளவு முதலிடம் கொடுக்கணும்ன்ற அந்த சூழ்நிலையில எல்லாரும் அப்படி கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்டவரை நம்பி இருந்த அவனை ஆண்டவர் வந்து குழியில தள்ள அனுமதி கொடுத்து விட்டார். கசப்பான நிறைய அனுபவங்கள் அவனுக்கு இருக்கு. அந்த போத்திப்பாரின் வீட்டிலே அநியாயமாக அவன் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதுன்னு சொல்லி பாக்குறோம். சிறைச்சாலையில அநியாயமாக அத்தனை ஆண்டுகள் அவன் செலவழிக்கிறான். அப்படி இருந்தும் பாருங்க, நான் அல்ல தேவனே அப்படின்றார். நம்ம எல்லா ஆண்டவர் நம்மளுக்கு நல்லா செஞ்சா கூட ஆண்டவர் தான் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா அவனுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் எல்லாமே தீமைகளாக தான் நடந்து கொண்டு வருகிறது. இன்னும் ஆண்டவர் அவன் வாழ்க்கையில நன்மை செய்ய ஆரம்பிக்கல, பண்ண போறாரு. ஆனா இன்னும் வந்து ஆண்டவர் வந்து நன்மை செய்ய ஆரம்பிக்கல. ஆனா பாருங்க, அந்த இடத்துலயும் யோசேப்பு சொல்றான், இவ்வளோ ஆண்டவர் மூலம் இத்தனை தீமைகளை அவன் அனுபவித்தும் நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருள் செய்வார் அப்படின்னு சொல்றான். அப்போ ஆண்டவருக்கு எந்த அளவுக்கு அவன் மகிமை கொடுக்கிறான்னு பாக்குறோம். அதனாலதான் பாருங்க, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன். எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நம்ம எல்லாமே இப்ப யோசிப்பு தான் அர்த்தத்தை சொல்றான். ஆனாலும் பாருங்க, இது ஆண்டவர் மூலம் வந்ததுன்னு சொல்லி அறிக்கை எடுக்கிறான். அதே போலதான் தானியேலோ நேபுகாத்நேச்சார் ராஜாவுக்கு எங்கேயாவது பார்வோன் வந்து யோசேப்புக்கு சொப்பனத்தை சொல்லிட்டு அர்த்தத்தை சொல்லுன்னு சொல்றான். ஆனா அந்த ராஜா நேபுகாத்நேச்சார் ராஜா சொப்பனத்தையே நான் சொல்ல மாட்டேன், நான் கண்ட சொப்பனத்தையும் நீ தான் சொல்லணும், அதனுடைய அர்த்தத்தையும் நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தானியேல் பாருங்க நேபுகாத்நேச்சார் ராஜா கிட்ட சொல்றான், மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தின் தேவன் இதை செய்வார். அவர் ராஜாக்களை ஏற்படுத்தி ராஜாக்களை தள்ளுகிறவர், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிற அவரே இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை கூறுவார். தானியேல் பாருங்க, அந்த மேன்மையெல்லாம் நேபுகாத்நேச்சார் ராஜா கிட்ட போயிட்டு, உங்க ஊர்ல உள்ள எந்த ஞானிகளாலையும் கல்தேயராலையும் ஜோசியராலையும் யாராலையுமே சொல்ல முடியாத அந்த சொப்பனத்தை அதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் அங்க அந்த எல்லா அந்த பேரும் புகழும் கனமும் மேன்மையும் அவன் தனக்கு எடுத்திருக்கலாம். ஆனா பாருங்க, அந்த இடத்துல அவன் சொல்றான், ஆண்டவர் தான் இதை சொல்லுவான்னு ஆண்டவரை கனப்படுத்தும் பொழுது தானியேலை ஆண்டவர் கனப்படுத்துகிறார். தானியேலோ வென்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் வீற்றிருந்தான். தானியேலின் காரியம் ஜெயமாய் முடிந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனால இன்னைக்கு நம்ம எந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில செஞ்சாலும் இது என்னால, இது நான் அப்பிரயோஜனமற்றவன், நான் தகுதியற்றவன், இந்த தகுதி ஆண்டவர் தான் இந்த காரியத்தை எனக்கு கொடுத்தார். ஒரு வேலை நம்மளுக்கு கிடைச்சாலும், ஒரு நல்ல படிப்பு நம்மளுக்கு கிடைச்சிருந்தாலும், ஓ நான் நல்ல இன்டர்வியூல பண்ணேன் அதனாலதான் எனக்கு இவ்வளவு நல்ல வேலை கிடைச்சிச்சு, இல்லைன்னா நான் கஷ்டப்பட்டு படிச்சேன் அதனாலதான் எனக்கு வந்து இவ்வளவு பெரிய நல்ல ஒரு காலேஜ்ல இல்லைன்னா நல்ல ஒரு டிகிரி எனக்கு கிடைச்சது அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. நான் இல்லைன்னா ரொம்ப கடினமா உழைச்சு முயற்சி செஞ்சேன் அதனாலதான் இந்த காரியங்களை எல்லாம் சாதிச்சேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஒரு முறை வந்து நான் சொன்னேன், நான் 12th படிக்கும் போது 3 மாசம் ஸ்கூலுக்கு போகல. அப்போ வந்து நான் வந்து நிறைய பேர்கிட்ட சாட்சி சொல்லுவேன், எம்பிபிஎஸ் சீட் வந்து கிடைக்கிறது வந்து எவ்வளவு கஷ்டம், கவர்மெண்ட் காலேஜ்ல மெரிட்ல கிடைக்கிறதுனா. ஆனா வந்து அது வந்து எங்க அப்பாவுடைய ஜெபத்தினால மாத்திரம்தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லும் போது சிலர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கலாம் அது ஒரு பக்கம், இருந்தாலும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, சும்மாலாம் அப்படி கிடைக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. 4 பேர் அப்படி திருப்பி திருப்பி சொன்னா உடனே நம்மளே நினைச்சுக்குவோம், ஓ அப்படி கூட இருக்குமோ. அது இருக்குதோ இல்லையோ, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும், அது வேற விஷயம். ஆனா ஜெயம் கொடுக்கிறவர் ஆண்டவரால மாத்திரம்தான் முடியும். நம்ம எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அதை வந்து நம்ம அறிக்கை பண்ண வேண்டும், அவர்னால மாத்திரம்தான் எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு சொல்லி எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறாரு, நம்ம நினைக்கலாம் சரி அப்போ பவுல் அப்போஸ்தலர் ஒண்ணுமே செய்யல போல, அவரு அதனாலதான் வந்து அவரால ரொம்ப முடியாத ஒருத்தர், அவ்வளவு எஃபிஷியன்சி கிடையாது, அவ்வளவு டேலண்ட் அவர் கையில கிடையாது, அதனாலதான் எது பண்ணாலும் ஆண்டவர் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா பவுல் வந்து பயங்கரமான எல்லா விதத்திலும் தேறினவர். அவர்
அவர் கமாலியலின் பாதத்துல படித்தவர், ஒரு சிறந்த ஒரு படித்த ஒரு மேதாவி, பயங்கர திறமை உள்ளவர். அவர் என்ன சொல்றார், வெறும் திறமை மாத்திரம் இல்ல, ஹார்ட் ஒர்க், கடினமாக உழைக்கிறவரும் அவரு. இதையெல்லாம் பண்ணிட்டு தான் அவர் சொல்றாரு, நான் ஒண்ணுமே பண்ணல, ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு அந்த கனத்தையும் மேன்மையும் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையிலே இருக்கிறேன். பவுல் சொல்றார், நான் இன்னைக்கு இருக்கிறதுனா ஆண்டவருடைய கிருபையில தான் இருக்கிறேன். அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆண்டவருடைய ஊழியங்கள்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பிரயாசப்படுறாங்க ஆண்டவருடைய ஊழியத்துக்குன்னு. இன்னைக்கு ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்துல நம்ம எல்லாருமே வேலை செய்கிறோம். ஆனா பவுல் அப்போஸ்தலர் பாருங்க, மத்தவங்களை விட அதிகமா ஊழியத்துல வேலை செஞ்சிருக்கிறாராம். அவர் சொல்றாரு, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்கிறது. என்னால அல்ல, ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபையினாலதான் என்னால அதிகமாக பிரயாசப்பட முடிகிறது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். முதல்லலாம் நான் நினைப்பேன், இந்தியா போகும்போது சின்ன குழந்தைங்களெல்லாம் நான் தூக்கிட்டு நான் ஊழியத்துக்கு போறேன்னு, பிளைட்ல எப்படி எல்லாம் தடுமாறுறேன், இந்த பிள்ளையும் தூக்கிட்டு பெட்டியும் தூக்கிட்டு ஊழியத்துக்குன்னு எல்லாரும் வெக்கேஷன் போறாங்க. நான் கஷ்டப்பட்டு போய் வீடு வீடா போய் ஸ்லம் ஏரியால எல்லாம் போய் ஆண்டவரை பத்தி சொல்லிட்டு ஊழியம் பண்ணிட்டு வரேன். எனக்குன்னு ஒரு நாள் கூட கிடையாது, கடவுளுக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் தான் அப்படி லைட்டா கொஞ்சம் நினைச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இத ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால இதை செய்ய முடியாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிருபை. அதனால நம்ம ஒரு ஊழியம் பண்ணிட்டு இப்ப அதிகாலை ஜெபத்துக்கே நம்ம வரோம் எல்லாரும். சிலர்லாம் 4 மணிக்கு முன்னதாகவே ஆயத்தமாகி நம்ம காத்திருக்கிறோம். அப்போ ஓ, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் என் தூக்கத்தை எல்லாம் விட்டுட்டு நான் ஆண்டவருக்காக நான் இப்படி அதிகாலையில வரேனே அப்படின்னு சொல்லி இல்லாம, ஆண்டவருடைய கிருபையினாலதான் இன்னைக்கு நான் இந்த அதிகாலை ஜெபத்துக்கு வர முடிகிறது. என்னுடைய சுய சக்தியினாலேயோ என்னுடைய சுய பக்தியினாலேயோ இல்ல. அன்னைக்கு பேதுருவும் யோவானும் அலங்கார வாசல்ல போய் அந்த முடவனுக்கு குணப்படுத்தின உடனே எல்லாரும் அவங்களதான் கடவுள்னு நினைச்சுக்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, ஐயோ நாங்க இல்ல. அவங்க நல்லா பெருமையா அந்த இடத்துல, நாங்க பாரு ஆண்டவர் எங்களுக்கு வல்லமை கொடுத்தாரு, அதை யூஸ் பண்ணி நாங்க இன்னைக்கு இவனை நடக்க வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் புகழும் அவங்களுக்கு எடுத்துக்கலாம். அவங்க பாருங்க 2 பேருமே நாங்க கிடையவே கிடையாதுன்றாங்க. எங்கள் சுய சக்தியினாலேயோ எங்களுடைய சுய பக்தியினாலேயோ நாங்கள் இதை செய்யவில்லை, நாங்க பெரிய பக்திமான்கள், அதனாலதான் நாங்க அதிகாலை ஜெபத்துக்கு வரோம் கிடையாது. இது ஆண்டவருடைய கிருபைதான். எல்லாரும் நினைக்கிறவங்க எல்லாம் அதிகாலை ஜெபத்துக்கு வந்துட முடியாது, நம்ம ஆசைப்பட்டா கூட வர முடியாது. ஆண்டவருடைய கிருபை தான். அதை உணர்ந்துதான் பவுல் சொல்லுகிறாரு, நான் எல்லாரும் விட அதிகமா ஊழியத்துல நான் வேலை செஞ்சிருக்கிறேன், ஆண்டவருக்கு என்று ஊழியம் செஞ்சிருக்கிறேன், நான் பிரயாசப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் நான் அப்படி சொல்லவே மாட்டேன், ஏன்னா என்னுடனே கூட இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லுகிறான். மோசே கூட பாருங்க, நான் திக்குவாயன் மந்தனாவன், என்னால பேச முடியாது, ஊழியம் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்றான். ஆண்டவர் சொல்றார், வாயை படைத்தவர் யார்? குருடனையும் பார்வை உள்ளவனையும் படைத்தவன் யார்? நான் உன் வாயோட கூட இருந்து பேசுவேன். சோ 6 லட்சம் புருஷரை மோசே வழி நடத்தி போன உடனே நல்லா சரளமா எஃபிஷியன்டா எலாக்வென்ட் ஸ்பீக்கர்ஸ் கூட அந்த மாதிரி 6 லட்சம் பேரை வழி நடத்தி போகலாம் முடியாது. பேச்சுக்கே திணறிக்கிட்டு இருக்கிற மோசே வழி நடத்துகிறார்னா அது அவனால அல்ல, ஆண்டவர் அவன் வாயோடு கூட இருந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே மாதிரிதான் நம்ம எரேமியா கூட, நான் சிறு பிள்ளை, சின்ன வயசுல எல்லாம் என்ன அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா நம்ம பேசுறதுக்கு? வயது முதிர்ந்தவர்கள்லாம் பேச்சுல நம்மள மடக்கிடுவாங்க. அவங்க நம்மளுக்கு விரோதமா இருந்தாங்கன்னா அவங்க பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்னால அவங்க பாலிடிக்ஸ் பண்ணி என்ன பேசினா இவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அனுபவம் இல்லாதவங்க அவங்க முன்னாடி போனா அவங்கள ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவாங்க. அந்த காலத்துல எரேமியா தீர்க்கதரிசி அதுவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடுவுல போய் பேசணும். ஏசாமியே பேச்சுல மடக்கிறதுக்கு அப்படி ட்ரை பண்ணானுங்களே அவங்க எல்லாம். ஏசாமியே அவருடைய ஞானத்தை யூஸ் பண்ணிதான் அவங்களெல்லாம் அவர்களை பேச விடாம பண்ணாரு. அப்படி ஏசாமிக்கே அகேன்ஸ்டா அவரை பேச்சிலே பிடிக்கும்படிக்கு அப்படின்ட்டு எல்லாம் நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம்.
அப்போ எரேமியாவை என்ன பண்ணுவாங்க? இதுல வேற இவன் எச்சரிப்பின் சத்தத்தை போய் கூடுன்றாரு. எஸ் சாமி, எரேமியாவை ஆண்டவர் வந்து எரேமியா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி கலக வீட்டார் அவர்கள், நீ போய் அவங்களுக்கு சுவிசேஷத்தை நீ பிரசங்கிக்கணும்னா அவங்க கேட்க போறது கிடையாது. எப்படி இயேசு கிறிஸ்துவை அன்ற காலத்துல யூதர்கள் பண்ணாங்களோ அதே மாதிரி எரேமியா தீர்க்கதரிசியா, வேதபாரகர், பரிசேயர் அவங்க எல்லாம் அனுபவம் முதிர்ந்தவர்கள். இவன் நான் சொல்றான், நான் சின்ன பிள்ளை, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் அவங்க கிட்ட பேசுறதுக்கு முடியாதுன்னா, ஆனால் எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தும் பொழுது எவ்வளவு வயது முதிர்ந்தவர்கள், அனுபவசாலிகள், எவ்வளவு பாலிடிக்ஸ் பண்றவங்களா இருந்தா கூட, நம்ம பேதைகளாக இருந்தா கூட ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே போலதான் பவுல் அப்போஸ்தலனும் அப்படிப்பட்ட ஒரு பலவீனமாக இருந்தாலும், உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்றார். அந்த கிருபை இருக்கிறனாலதான் அவர் பவுல் வந்து தைரியமா சொல்றாரு, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. சோ எங்களுடைய சுய சக்தியினாலேயோ, சுய பக்தியினாலேயோ, நம்மளுடைய சுய பலத்தினாலேயோ ஒரு ஜெபத்துக்கு வருகிறதோ, இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நல்ல வேலை நம்மளுக்கு கிடைக்குதோ, இல்லைன்னா நல்ல படிப்பு கிடைக்குதோ, இது எல்லாமே நம்மளுடைய, இல்லைன்னா ஒரு நல்ல வரன் கிடைச்சிடுச்சுங்க எங்களுக்கு, நாங்க கஷ்டப்பட்டு தேடி பார்த்து நாங்க அங்கெல்லாம் அவ்வளவு பேரை நாங்க விசாரிச்சு இந்த வரன், இந்த மாப்பிள்ளை கிடைச்சது, இந்த பொண்ணு, அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆண்டவர் வந்து அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம முழுமையாக எங்களுடைய பலத்தினால, எங்களுடைய பிரயாசங்கள்னாலயோ, எங்களுடைய கண்விழிப்புகள்னாலயோ, எங்களுடைய சக்தியினாலேயோ, எங்களுடைய பக்தியினாலேயோ இது எதுவுமே நடக்காது. இது எல்லாம் ஆண்டவருடைய கிருபையினால் தான் நடக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். அதை தான் நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல. எங்களால் ஏதாகிலும் ஆகிலும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கும் நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நம்ம எல்லா கனத்தையும் ஆண்டவரால் உண்டாயிருக்கிறது. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு ஒரு ஆண்டவர் என்னை உயர்ந்த நிலைமையில வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா ஒரு பெரிய காரியத்தை நான் சாதிச்சிருக்கிறேன், அப்படி ஏதாவது ஒரு நல்ல காரியம் நம்ம லைஃப்ல நடக்குதுன்னா இது ஆண்டவர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவருக்கு நம்ம சாட்சி சொல்லி அவரை நாம் கனப்படுத்தும் போது, மேன்மைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் கடந்து செல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்திலும் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி மத்தேயு 15:28 உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. எங்களுடைய தகுதி ஆண்டவரால இல்லைன்னாலும் வேற யாராச்சும் எங்களுக்கு செய்வாங்கன்னு சொல்லி எங்கேயுமே போகல அந்த ஸ்திரீ, அந்த கானானிய ஸ்திரீ. ஆண்டவரால மாத்திரம்தான் முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு வரும் பொழுது விரும்பின காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றினது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவரால் மாத்திரம்தான் நம்முடைய தகுதி உண்டாயிருக்கிறது என்று நாம் அறிக்கையிடும் பொழுது நம்முடைய இருதயத்தின் விருப்பங்களையும் அவர் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் கடந்து செல்ல கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளுவாராக. ஆமேன்.